வெல்கம் டு மை சேனல் சமைச்சுப்பாரு வாங்க. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான 5 மினிட்ஸ் ஸ்நாக்ஸ் ரெசிபி வாழைக்காய் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்துருக்கேன். அதை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு காய் சீவத்தில் துருவி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இது போல் அழகாக துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பூ போல் வந்திருக்குன்னு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். துருவிய வாழைக்காயை பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3/4 கப் போல் கடலை மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், கார மிளகாய்த்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, நறுக்கின கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கைகளாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரமும் உப்பும் எல்லா பக்கமும் கலந்து வரும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா போண்டா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் இப்படி கையில் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக போட வரணும். இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக இருந்தால் சரியாக இருக்கும் எண்ணெயில் பொரிக்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதில் போட்டு எடுத்துக்கலாம். இது போல் அழகாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரெசிபி. வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. மிதமான தீயிலே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த போண்டா நம்ம வாழைக்காய் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. இதை கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா நமக்கு சிவந்து வரும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. கிறிஸ்பியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இதை சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை சாதாரணமாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஏதாவது தேங்காய் சட்னி, புதினா சட்னி ஏதாவது கலந்து சாப்பிட்டிங்கனாலும் கண்டிப்பாக இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.